இல்லையா? அதுக்காக தான் வெயிட் பண்றோம் மாதாஜி. அதுக்குதான் மாதாஜி ரெடியா இருக்கோம் மாதாஜி. ஆனா இதோ படிச்சு முடிச்சுட்டு போகணும். ஃபுல்லா அது முழுக்க படிச்சுட்டு அடுத்த செகண்டே போனா கூட we are ready அப்படின்னு இருக்கணும். குட். ப்ரே பண்ணிக்கோங்க டெய்லி. நடுவுல ஏதாவது உடம்புக்கு வரும்போது அதுதான் மாதாஜி தோணுது, ஐயோ பாகவதம் படிக்காம போயிடுவோமோன்னு நடுவுல தோணுது. அப்படி அன்னைக்கு ஒன்னா எனக்கு கொஞ்சம் லைட்டா டெஸ்ட் பெயின் வரும்போது நான் சொன்னேன், ஐயோ நான் முழுக்க படிக்கணுமே அதை அப்படின்னு. கரெக்ட் தான் மாதாஜி நீங்க சொல்றது. உடம்பு வருது வந்து என்ன டிசைட் பண்ணிருக்காரு தெரியல மாதாஜி. எனக்கு கூட ஆரம்பிச்ச உடனே ஃபுல்லா கேட்கணும்னு தான் ஒரு ஆசை. பகவான் let him decide. நம்ம ஆசை கண்டிப்பா இருக்கணும் மாதாஜி. ஆசை இருந்தா இறைவன் நிறைவேற்றுவார் இல்லையா? ஆசையே இல்லைன்னா கண்டிப்பா நிறைவேற்ற மாட்டார். எதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படணும் இல்லையா? ரொம்ப ரொம்ப வேற ஒண்ணுக்கு இல்ல மாதாஜி, இது மட்டும் முடிக்கிறது வரலையும் இருக்கிறதா இருந்தோம்னா கூட போதும் தான் எனக்கு. அது எல்லாரும் அந்த மாதிரிதான் பிரயாணம். நிவர்த்தி மார்க்கமா மாதாஜி இது? பிரவர்த்தி மார்க்கம், நிவர்த்தி மார்க்கம். பிரவர்த்தி மார்க்கம் நமக்கு தேவையே இல்லை. நிவர்த்தி மார்க்கமே போறோம். இனிமேலாம் நமக்கு நிவர்த்தி தான் பெட்டர். பௌதீகத்துல நம்ம எதையுமே எதிர்பார்த்துன்னு உட்காந்துருக்கூடாது. நம்ம கடமை மட்டும் நம்ம செய்யலாம். அது இப்ப ரொம்ப டேஸ்டா இருக்கிறது சைத்தன்யா, லார்டு சைத்தன்யா. இதுதான் மாதாஜி இல்லையா? எனக்கு கூட மாதாஜி. ஆமா மாதாஜி, டேஸ்டா சாப்பிடுற மாதிரி ஏதோ எடுங்க மாதாஜி. இத முடிச்சிடுவோம் சீக்கிரம் மாதாஜி. இவங்க ராதிகா மாதாஜி முடிச்சிருவாங்க. முடிச்ச பிறகு நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கிளாஸ் முடிஞ்ச பிறகு இதெல்லாம் முடிஞ்ச பிறகு எடுங்க மாதாஜி. கிருஷ்ணா புக் முடிஞ்ச பிறகு எடுங்க மாதாஜி. கிருஷ்ணா இவ்வளவு இருக்கு. ஸ்லோகம் மாதாஜி ரெண்டு தான். கிருஷ்ணா புக் இன்னும் வந்து நம்ம 28 62 மாதாஜி. இன்னும் 90 தானே? 90 2 பாகம் முடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு பாகம் இருக்கு. 32 பாகம், 32 சாப்டர்ஸ் இருக்கு. ஆமா, இன்னைக்கு ஒரு பாட்டு ஒண்ணு இன்னும் போக போக தத்துவம் மாதாஜி. அந்த வேதமெல்லாம் நிதானமா வேதங்களின் பிரார்த்தனைகள் ஃபுல்லா பொறுமையா படிக்கணும். இப்ப உங்களுக்கு நான் இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு பாட்டு பாடுறேன் நானு. ஒன்ஸ் ராதிகா மாதாஜி வந்த பிறகு உங்களுக்கு நான் அதை சொல்லித்தரேன் பாட்டு எல்லாமே. டோன்ட் வரி. ஓகே, நீங்க வருத்தமே விட வேண்டாம். கண்டிப்பா உங்களுக்கு தான் நான் சொல்லிக் கொடுக்க போறேன். வேற யாருக்கும் சொல்லிக் கொடுக்க போறேன் நான். ஹரே கிருஷ்ணா சொல்லிக் கொடுங்க மாதாஜி. ஹரி போல். தேங்க் யூ வெரி மச் மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு தான் நான் சொல்லிக் கொடுக்க போறேன். புக்ல இருக்குமா மாதாஜி அது? ஆமா, புக்ல இருக்கு. புக்ல இருக்கு பாருங்க. ஓகே. கிருஷ்ண தவ புண்ணியா, கிருஷ்ணா தவ புண்ணியா ஹபே பாய். ஓகே, ஒரு விஷயம். அதாவது இந்த பாடல் வந்து இருக்கு, புக்ல இருக்கு. நீங்க இதுல படிச்சீங்கன்னாக்கா வைஷ்ணவா சாங்ஸ். ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिवपदाण्डिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते। सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। सो நாம் இன்னைக்கு இந்த பாடல் வந்து பிரபுபாதர் வந்து இயற்றின பாடல்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. அந்த நீங்க புக்ல படிச்சாலும் உங்களுக்கு இருக்கும். கிருஷ்ண தப புண்ணியாபே பாய் இல்லையா? அதாவது அவரு அதாவது ஜலதூத கப்பல்ல வந்து போகும்பொழுது அவருக்கு ஹார்ட் அட்டாக் எல்லாம் வருது இல்லையா? அதாவது
அவர் போறதே கிருஷ்ணரை பத்தி எடுத்துரைக்கிறதுக்கும் அங்க இருக்கக்கூடிய ஜனங்களை வந்து ஆத்தியாத்மிகத்துல எடுத்துட்டு வர்றதுக்காக தான் போறாரு. ஆனா அங்க போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக் எல்லாம் வந்தாக்கா நம்ம எப்படி பண்ண முடியும் இல்லையா? நம்ம கையில ஏதாவது இருக்கா? கண்டிப்பா எதுவுமே கிடையாது இல்லையா? அப்போ ஏது மற்ற நிலை இறைவனையே வந்து சரணாகதி அடைஞ்ச அந்த நிலை. அதுதான் இந்த பாடல். ரொம்ப அற்புதமான பாடல். ரொம்ப அழகா இந்த இஸ்கான்ல எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ டெய்லி ஒரு பேராகிராஃப் அப்படி சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நான் அந்த பாடலை உங்களுக்காக பாடுறேன். நான் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து பாட வைக்கிறேன். நான் சும்மா இப்போ ஒரு 5 நிமிஷம் பாட்டு மாத்திரம் பாடுவேன். சரிங்களா? கிருஷ்ணா தவ புண்ணியா ஹவே பாய், कृष्णा तव पुण्य हवे बाय। हे पुण्य करिबे जबे राधा रानी खुशी हबे, ध्रुवहति बोली तोमताय। कृष्णा तव पुण्य हवे बाय, कृष्णा तव पुण्य हवे बाय। श्रीदितांत सरस्वती सची सुता प्रिय हति, कृष्ण सेव्य जरा तुलना। श्री सिद्धांत सरस्वती सची सुता प्रिय हति, कृष्ण सेव्य जरा तुलना। से मोहंत गुरु जगते मध्य ऊरु, कृष्ण भक्ति देय ताय ताय। से मोहंत गुरु जगते मध्य ऊरु, कृष्ण भक्ति देय ताय ताय। कृष्णा तब पुण्य हवे बाय, कृष्णा तब पुण्य हवे बाय। तारा इच्छा बलवान पश्चयते तान तान, ओय जाते गौरंगा रे नाम। तारा इच्छा बलवान पश्चते तान तान, ओय जाते गौरंगा रे नाम। पृथ्वी ते नागरादी अशमुद्र नाद नादी, सकले बोले कृष्ण नाम। पृथ्वी ते नागरादी अशमुद्र नाद नादी, सकले बोले कृष्ण नाम। कृष्णा तब पुण्य हवे बाय, कृष्णा तब पुण्य हवे बाय। ताहेले आनंद होय तबे होय दिग्विजय, चैतन्यर कृपा अतिशय। ताहेले आनंद होय तबे होय दिग्विजय, चैतन्यर कृपा अतिशय। माया दुष्ट जाता दुखी जगते सबाय सुखी, वैष्णवेर इच्छा पूर्ण होय। माया दुष्ट जाता दुखी जगते सबाय सुखी, वैष्णवेर इच्छा पूर्ण होय। कृष्णा तव पुण्य हवे बाय, कृष्णा तव पुण्य हवे बाय। से करजे जे कोरी बारे आज जारी दिलो मोरे, जोग्य नहीं अति दीनहीना। से करजा जे कोरी बारे आज ना जारी दिलो मोरे, जोग्य नहीं अति दीनहीना। काय से तोमार कृपा मागितेची अनुरूपा, आजी तुम्ही सब प्रवीणा। काय से तोमार कृपा मागितेची अनुरूपा, आजी तुम्ही सबात
प्रवीणा कृष्णा तव पुण्यः बेबाय कृष्णा तव पुण्यः बेबाय तुम्हारा से शक्ति बोले पेले गुरु से वस्तु मिले जीवन सार्थक जदि होय तुम्हारा से शक्ति पेले गुरु से वस्तु मिले जीवन सार्थक जदि होय से सेवा पहले ताहेले सुखी हैले तब संग भाग्य दे मिलो से सेवा पहले ताहेले सुखी हैले तब संग भाग्य दे मिलो कृष्णा तब पुण्यः बेबाय कृष्णा तब पुण्यः बेबाय एवं ज्ञानं निपतितं प्रभवाकीरूपे कामाभिकामम् अनुया प्राप्तान् प्रसंगात् कृत्वा मशात् सुरसीन भगवान् गहीताः सोऽहं कथानुपृच्छते तव भृत्य सेवाम् तुम्हें मोचिरा साथी भूलिया माया लाती कायाची जन्म जन्मांतरे तुम्हें मोचिरा साथी भूलिया माया लाती कायाची जन्म जन्मांतरे आजी पुनी येशु जोगा जदि होय जोगा योगा तबे पारी तूने मिली बारे आजी पुना येसु जोगा जदि होय जोगा योगा तबे पारी तूने मिली बारे कृष्णा तब पुण्यः बेबाय कृष्णा तव पुण्यः बेबाय तुम्हारा मिलाने बाय अब से सुख पाय गोचारा ने दूरी दिन बो तुम्हारा मिलाने बाय अब से सुख पाय गोचारा ने दूरी दिन बो काटा बने छूटा छूटी बने काय लूटा फूटी से ही दिन कबे हबे मोर काटा बने छूटा छूटी बने काय लूटा लूटी से ही दिन कबे हबे मोर कृष्णा तब पुण्यः बेबाय कृष्णा तव पुण्यः बेबाय आजी से सुविधा हल तोमरा स्मरण बेलो बोर आसाद किलम ताय आजी से सुविहाला तोमरा स्मरण बेलो बोरो आशाद अकिलम ताय आमी तोमारा नित्य दासा काय कोरी येता आसा तुम्ही बिना अन्य गती नाय आमी तोमारा नित्य दासा काय कोरी येसो आसे तो आशा तुम्ही बिना अन्य गती नाय कृष्णा तब पुण्यः बेबाय कृष्णा तब पुण्यः बेबाय ए पुण्य खोरी बेजाबे राधा रानी सुखी हबे ध्रुव हाटी बोली तोमताय ध्रुव हाटी बोले तोमताय ध्रुव हाटी बोले तोमताय हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஓகே, ரொம்ப அருமையான பாடல். அதுக்கான விளக்கம் நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப ஆழ்ந்த கருத்துக்கள். ப்ளீஸ் அந்த Okay. முதல் வரிக்கு மட்டும் சொல்லுங்க. கிருஷ்ண தவ புண்ணிய ஹபே பாயின்னு அது மட்டும் சொல்லிடுங்க. அதாவது கிருஷ்ண முதல் பாடம். தவ புண்ணிய அபை இல்லையா? அதாவது கிருஷ்ணர் கிட்ட நம்ம வந்து கேக்குறோம், நம்ம அவருடைய கருணைய வந்து நம்ம மேல படணும். தவ புண்ணியா அப்படின்னால வர்ச்சியூ இல்லையா? அதாவது நல்ல ஒரு ஆசீர்வாதங்கள் இல்லையா? அதெல்லாமே நமக்கு மங்களங்கள். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மங்களங்கள். நமக்கு மங்களங்கள் எல்லாம் யாரு கொடுப்பாங்க? இறைவன் தான் வழங்குவார் இல்லையா? So we are requesting இல்லையா, சுப்ரீம் லார்ட் கிருஷ்ணா will bestow virtue upon you இல்லையா? அதாவது நமக்கு இறைவனுடைய கருணை வந்து நம்ம மேல கண்டிப்பா விழும் அப்படிங்கிறத வந்து பிரார்த்தனையா வந்து இந்த இடத்துல வந்து பிரபுபாதர் பாடுறார் ஆக்சுவலி. பட் he will do only when ஸ்ரீமதி ராதாராணி first becomes pleased with you. This I surely declare to you. இததான் உங்ககிட்ட நான் சொல்றேன். அதாவது நான் அந்த புண்ணியம் இல்லையா, என்ன சொல்றாங்க, ஏ புண்ணியா கோரி ஜாபே, அத்தகைய புண்ணியத்தை நாம பெறணும்னாலா ராதாராணி சுகி ஹாபே, ராதாராணி ப்ளீஸ் ஆனாதான் இல்லையா? ராதாராணி வந்து அவங்க வந்து திருப்தி அடைஞ்சா ஆட்டோமேட்டிக்கலி கிருஷ்ணரும் திருப்தி அடைவார் இல்லையா? அப்போ நமக்கு வந்து கண்டிப்பா அந்த கருணை வந்து கிடைக்க பெறுவோம். சோ அது உத்தரவாதம் கொடுக்கிறது. சோ இப்படி பிரபுபாதர் அவருடைய கடினமான சூழ்நிலை இன்னும் அந்த ஃபுல்லா அதை படிக்கும் பொழுது மனசு ரொம்ப ரொம்ப ஈர்க்கப்படும் நமக்கு. இதை படிக்கும் பொழுது அவர் எப்படியெல்லாம் வந்து நெக்ஸ்ட் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுராரை பற்றி புகழ்றார் இல்லையா? who is very dear to Lord கௌரங்கா இல்லையா? சச்சி சூதா பிரியா ஹாத்தி இல்லையா? சச்சி சூதா அப்படின்னா சச்சி மாதாவுடைய மகன் யாரு? கௌரங்கா இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு. அவருக்கு பிரியமா இருக்கக்கூடியவர் யாரு? ஸ்ரீ சித்தாந்த சரஸ்வதி. கிருஷ்ண சேவியா ஜரா துலா நாய், கிருஷ்ணருடைய சேவையில இல்லையா? ஜரானால என்ன? வயது இல்லையா? அதாவது வயதான அந்த ஒரு நிலை. ஸோ இது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வாசிக்கும் பொழுது நம்ம அதை பத்தி படிக்கலாம். ஓகே, இப்ப வேண்டாம், இதை எடுத்தோம்னா இன்னைக்கு கிளாஸ் எடுக்க முடியாது. அதனாலதான். தேங்க்யூ மதன். அந்த ஃபர்ஸ்ட் வரியை ரொம்ப அட்ராக்ட் பண்ண மாதிரி இருந்தது. ஆமா, அந்த ஃபர்ஸ்ட் வரி ரொம்ப அட்ராக்டிவ். நீங்க யூடியூப்ல வந்து அக்னி தேவா அப்படின்னு சொல்லிட்டு அக்னி தேவா தாஸ் அவருடைய மெட்டு தான் அது அவங்க சொல்லி கொடுத்தது. நீங்க அந்த பாடலை வந்து கண்டிப்பா நீங்க தமிழ்ல படிச்சுட்டு அந்த பாட்டை வந்து கேட்டு நீங்க கண்ணுல கண்டிப்பா தண்ணி வரும் உங்களுக்கு. ஓகே, அந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே பிரபுபாதருடைய உணர்வுகளை வந்து அந்த இடத்துல எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. ஓகே, நம்ம அதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் நம்ம அதனுடைய மீனிங் பார்க்கலாம். ஓகே, இப்போ உஷா அண்ட் அனிருத்ரா இல்லையா, இவங்களை பத்தி நம்ம படிக்கிறோம் இல்லையா? வாசிங்க, 3 பேராகிராஃப் வாசிங்க. எஸ், பிரேமா மாதாஜி வாசிங்க ஃபர்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், வாசிங்க. அத்தியாயம் 62 உஷா அனிருத்தன். அதுல நம்ம சொல்லியாச்சு மாதாஜி, கொஞ்சம் கீழே கொஞ்சோண்டு மட்டும்தான் சொல்லணும். அப்படிங்களா? மாதாஜி கடைசியில 2 அது சொல்லணும் நீங்க. 2 பேராகிராஃப் மட்டும் தான் இருக்கா? சொன்னிட்டேனா? சரி, ஓகே ஃபைன். அப்போ வாசிங்க, லாஸ்ட் பேராகிராஃப் வாசிங்க. அப்போ பின் உஷாவின் அங்கங்களில் தோன்றிய சில மாறுதல்களிலிருந்து அவள் ஒரு ஆடவனுடன் உறவு கொண்டிருக்கிறாள் என்பது தெரியலாயிற்று. அந்த மாற்றங்கள் மிகவும் தெளிவாக தெரிந்ததால் அவளின் செயல் வெளிப்பட்டது. அனிருத்தனுடன் அவள் மகிழ்ச்சியாய் இருந்தாள். ஆனால் அவள் திருப்தியின் நிலையை அறியாதவளாய் இருந்தாள். மாளிகையின் காவல் அதிகாரியும் காரியஸ்தனும் அவள் ஒரு ஆணுடன் உறவு கொண்டிருப்பதை எளிதில் யூகிக்க முடிந்தது. எனவே அவர்கள் மேலும் காலம் தாழ்த்தாமல் உஷாவின் நிலையை பானாசுரனுக்கு தெரிவித்தார்கள். வேத பண்பாட்டின் படி மணமாகாத பெண் ஒரு ஆடவனுடன் உறவு கொண்டிருப்பது குடும்பத்துக்கு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்துவது ஆகும். வாசிங்க மாதாஜி. எனவே அந்த அலுவலர்கள் மிக பக்குவம் விட்டார்கள். மாளிகைக்குள் எந்த ஆடவனும் புகா வண்ணம் தாங்கள் எப்போதும் கவனமாக
மிகவும் ஆச்சரியமாக அவளுக்கு களங்கம் உஷா கன்னித்தன்மையை இழந்துவிட்டாள் என்று அறிந்த பானாசுரன் அதிர்ச்சி அடைந்தான். இச்செய்தி அவள் இதயத்தை ஒரு பாரமாக அழுத்தியது. உஷா வசித்த மாளிகைக்கு அவன் உடனடியாக புறப்பட்டு சென்றான். அங்கு உஷாவும் அனிருத்தனும் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்ததை பானாசுரன் கண்டான். அவர்கள் இருவரும் அருகருகே அமர்ந்து உரையாடியது ஒரு அழகிய காட்சியாக அமைந்திருந்தது. மன்மதனின் அவதாரமான பிரத்யும்னனின் மகனான அனிருத்தன் தன் மகளான உஷாவுக்கு தகுந்த ஜோடி என்பதை பானாசுரன் கண்டான். எனினும் குடும்ப கௌரவம் கருதி அதை ஒப்புக்கொள்ள அவன் மனம் மறுத்தது. அந்த இளைஞன் யார் என்பது பானாசுரனுக்கு தெரியவில்லை. சிவனை விட சிறந்த ஒருவனை உலகிலும் உஷா தேர்ந்தெடுக்க முடியாது என்பதை பானாசுரனின் உள்ளம் ஒப்புக்கொண்டது. அனிருத்தன் பளிச்சிடும் கருமை நிறத்தை கொண்டிருந்தான். அவன் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்திருந்தான். அவனின் கண்கள் தாமரை இதழ்களை ஒத்திருந்தன. நீண்ட கரங்களை உடைய அனிருத்தனின் முடி சுருண்டு நீல நிறத்தை கொண்டிருந்தது. அவன் காதுகளில் குண்டலங்கள் மின்னின. உதடுகளில் மனம் கவர் புன்னகை பூத்திருந்தது. என்றாலும் அனிருத்தனையும் உஷாவனையும் தனியான மாளிகையில் ஒருங்கே கண்ட பானாசுரன் மிகவும் கோபமடைந்தான். பானாசுரன் அவர்களை கண்டபோது அனிருத்தன் உஷாவுடன் கழித்திருந்தான். அழகிய ஆடைகளை அணிந்திருந்தான். அழகிய ஆடைகளை அணிந்திருந்த அனிருத்தனுக்கு உஷா அழகிய மலர் மாலையை சூட்டியிருந்தாள். பெண்கள் மார்பில் அணியும் குங்குமம் அம்மாலையில் ஆங்காங்கே காணப்பட்டது. இது உஷா அனிருத்தனை தழுவி கொண்டிருப்பதை காட்டியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கவா? உங்களது வாய்ஸ் விட்டு விட்டு போகுது. ஜெயந்தி மாதாஜி நீங்க கண்டினியூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உஷா அனிருத்தனை தழுவி கொண்டு இருந்தாள் என்பதை காட்டியது. தன் முன்னிலையும் உஷா அனிருத்தனுடன் அமைதியாக அமர்ந்திருந்தது பானாசுரனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. என்றாலும் தன் வருங்கால மாமனார் தன்னிடம் மகிழ்ச்சி கொண்டிருக்கவில்லை என்பதை அனிருத்தன் உணர்ந்தான். பானாசுரனின் படை வீரர்கள் தன்னை தாக்க தயாரா இருந்ததையும் அவன் கண்டான். அது சமயம் ஆயுதம் எதுவும் கிடைக்காததால் அனிருத்தன் அங்கிருந்து ஒரு பெரிய இரும்பு தண்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு பானாசுரனை எதிர்த்து நின்றான். தன்னை யாராவது தாக்கினால் அவர்களை இரும்பு தடியால் தாக்கி தகர்ப்பது என்பதை அவன் நின்றிருந்த நிலை உணர்த்தியது. யமனை போல தண்டாயுதத்துடன் அவன் நின்றிருப்பதை பானாசுரனும் அவனின் படை வீரர்களும் சூழ்ந்து கொண்டு தாக்க முற்பட்டார்கள். அவர்கள் அருகில் வந்ததும் அனிருத்தன் தன் தண்டாயுதத்தை கலற்றி படை வீரர்களை அடித்து அவர்களின் தலைகளையும் கால்களையும் கைகளையும் தொடைகளையும் நொறுக்கினான். அவர்கள் ஒவ்வொருவராக தரையில் விழுந்து மாண்டார்கள். பருந்து கூட்டத்தின் தலைமை பருந்து தன குலைக்கும் நாய்களை கொல்வது போல அனிருத்தன் பானாசுரனின் படை வீரர்களை ஒருவர் பின் ஒருவராக கொன்றான். இவ்வாறு அனிருத்தன் உஷாவின் மாளிகையிலிருந்து வெளியேறினான். பானாசுரன் பல போர் திறன்களை பெற்றிருந்தான். எதிரியை நாகாபாசத்தால் சுட்டும் கலையை அவன் சிவபெருமானின் கிருபையால் அறிந்திருந்தான். எனவே அனிருத்தன் உஷாவின் மாளிகையிலிருந்து வெளியேறியதும் பானாசுரன் அவனை நாகபாசத்தால் கட்டி சிறைப்பிடித்தான். அனிருத்தனை தன் தந்தை கைப்பற்றி விட்டார் என்ற செய்தி உஷாவை அடைந்தபோது அவள் துக்கத்தில் மூழ்கினார். செய்தறியாமல் திகைத்தாள். அவளின் கண்களிலிருந்து கண்ணீர் ஆறாக பெருகியது. அவன் நிலையிழந்தவளாய் அன்பு புலம்பினாள். பக்தி வேதாந்தா கிருஷ்ணர் எனும் நூலின் 62ஆம் அத்தியாயமான உஷாவும் அனிருத்தனும் சந்திக்கிறார்கள். இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த கதை நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது பானாசுரனுடைய மகள் இல்லையா உஷா. இந்த அனிருத்தன் எங்க இருந்து வரான்? அதாவது துவாரகையில இருந்து இல்லையா? சோ யாரு இந்த அனிருத்தன்? கிருஷ்ணருடைய பேரன் இல்லையா? சோ அங்கிருந்து இங்க வராங்க. அது எப்படி வராங்கன்றது போன வாரம் நம்ம படிச்சோம் இல்லையா? சோ அங்கிருந்து இங்க வந்தப்போ இந்த உஷா என்பவளோட அதாவது உஷா இவனுடைய அழகில மயங்கி சோ திருமணத்துக்கு முன்னாடி இப்படி இருக்கக்கூடாது என்பது பானாசுரனுக்கு மிகவும் கோபம் வருது. அதனால எந்த தந்தையாலும் இந்த மாதிரி செயல் தான் கண்டிப்பா செய்வாங்க இல்லையா? சோ அவன் அனிருத்தனரை அரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? சோ சிறை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அனிருத்தன் அங்க இருக்கக்கூடிய அந்த தடினால அடிச்சு எல்லாரையுமே கொன்று அவளுடைய அரண்மனையை விட்டு வெளியேறும் பொழுது நாகபாஷம் இல்லையா அதை கொண்டு அவனை மயக்கி அவனை
அதாவது அந்த அந்த சுவாசத்துல வந்து அவன் வந்து தன்னை இழக்கிறான் இல்லையா, அவனை வந்து கைது பண்றாங்க. இந்த மாதிரி கைதான உடனே வந்து அவளுக்கு ரொம்பவுமே மன வருத்தம், கன்ஃபியூஷன், குழப்பமும் மன வருத்தமும் எழுது. கண்ல இருந்து தாரையா தண்ணீர் வருது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் லார்ட் கிருஷ்ணா ஃபைட்ஸ் வித் பானாசுரன். இப்போ அவருடைய தாத்தா ஒருவர் இல்லையா. எஸ், பிரேமா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத்தியாயம் 63. கிருஷ்ண பானாசுர யுத்தம். மாரிகாலத்து 4 மாதங்கள் கழிந்த பின்னரும் அனிருத்தன் வீடு திரும்பாததை கண்ட யது குடும்பத்தினர் மிகவும் கவலைக்குள்ளாயினர். அவன் வராமல் இருப்பதற்கான காரணத்தை அறியாமல் தவித்தனர். அதிர்ஷ்டவசமாக ஒரு நாள் நாரத முனி வந்து அனிருத்தன் பானாசுரனின் தலைநகரான சோனிதபுரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதையும், அனிருத்தன் பானாசுரரின் வீரர்களை தோற்கடித்தாலும் அவன் நாகபாசத்தால் கட்டுண்டதையும் விவரித்து கூறினார். அதன் பின் கிருஷ்ணரிடம் மிகுந்த பிரியம் கொண்டிருந்த யது வம்சத்தினர் சோனிதபுரத்தை முற்றுகையிட ஆயத்தமாயினர். பிரத்யும்னன், சாத்யகி, கதன், சாம்பன், சாரணன், நந்தன், உபநந்தன், பத்ரன் உட்பட குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று திரண்டு 12 அசௌகினி சேனைகளுடன் புறப்பட்டனர். அவர்கள் சோனிதபுரத்தை அடைந்து யானை, குதிரை, ரதங்கள் மற்றும் காலாட்படைகளுக்கான படைகளுடன் நகரை சூழ்ந்து கொண்டார்கள். யது வம்சத்தின் படைகள் நகரை தாக்கி கோட்டை கதவுகளை தகர்த்து மதில்களை உடைத்து உத்தியானவனங்களை அழிக்கிறார்கள் என்று கேள்விப்பட்ட பானாசுரன் மிகுந்த கோபம் கொண்டு எதிரிகளை தாக்கும்படி தன் படைகளுக்கு உத்தரவிட்டான். பானாசுரனிடம் மிகவும் பிரியம் கொண்டிருந்த சிவபெருமான் கருணை கூர்ந்து தாமே பானாசுரனின் படைகளுக்கு தலைமை தாங்கி நடத்தி சென்றார். அவருக்கு உதவியாக அவரின் 2 வீர குமாரர்களான கார்த்திகேயனும் கணபதியும் உடன் சென்றனர். தனக்கு மிகவும் பிரியமான நந்தி வாகனத்தில் அமர்ந்து சிவன் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் எதிரான போரை முன்னின்று நடத்தினார். பரமசிவனும் அவரின் வீரமிக்க குமாரர்களான கார்த்திகேயனும் கணபதியும் ஒரு புறமும், முழுமுதற் கடவுளும் அவரின் மூத்த சகோதரர் மறுபுறமும் நின்று நடத்திய போர் எவ்வளவு பயங்கரமாக இருந்திருக்கும் என்பதை நாம் எளிதில் உணரலாம். போரின் கடுமை நேரில் கண்டவர்களை ஆச்சரியத்தில் மூழ்கச் செய்து அவர்களின் மயிர்கால்கள் குத்திட்டன. சிவபெருமான் நேராக பகவான் கிருஷ்ணருடன் போரிட்டார். பிரத்யும்னன் கார்த்திகேயனுடனும் பலராமர் பானாசுரனின் சேனாதிபதியான கும்பகாண்டனுடனும் மோதினார்கள். கிருஷ்ணரின் ஒரு மகனான சாம்பன் பானாசுரனின் மகனுடன் போரிட்டான். யதுவம்சத்தின் படைத்தலைவர்களான சாத்யகி பானாசுரனுடன் சண்டையிட்டான். போர் பற்றிய செய்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவியது. சிவபெருமானுக்கும் பகவான் கிருஷ்ணருக்கும் இடையே, அவர்களின் உதவியாளர்களுக்கும் இடையேயும் நடைபெற்ற யுத்தத்தை காணும் ஆவலுடன் பிரம்மதேவர் உட்பட எல்லா தேவர்களும், சொர்க்கவாசிகளும், சித்தர்கள், சாரணர், கந்தர்வர் ஆகியோரும் முனிவர்களும் தத்தம் விமானங்களில் ஆகாயத்தில் யுத்த பூமிக்கு மேல் பறந்து கொண்டிருந்தார்கள். பூதநாதனான சிவபெருமானுக்கு சக்தி வாய்ந்த பல பூதங்களும் ஆவிகளும் நரகத்தைச் சேர்ந்த பிரேத, பிரமத, புக்கிய, தாக்கினி, பைசாச்ச, கூஷ்மாண்ட, வேதாள, விநாயக, பிரம்மராட்சச ஆகிய பூதங்களும் யுத்தத்தில் உதவி செய்தன. புருஷோத்தமரும் முழுமுதற் கடவுளுமாகிய ஸ்ரீகிருஷ்ணர் சாரங்க தனுஷ் என்ற தமது கீர்த்தி வாய்ந்த வில்லை பயன்படுத்தி இந்த பூதங்களை எல்லாம் விரட்டி அடித்தார். இதை கண்ட சிவபெருமான் தன் சிறப்பான ஆயுதங்களை பிரயோகித்து கிருஷ்ணரை தாக்கினார். ஆனால் பகவான் கிருஷ்ணர் அவற்றையெல்லாம் எவ்வித சிரமமின்றி விலக்கினார். அணுகுண்டுக்கு சமமான பிரம்மாஸ்திரத்தாலும் மற்றொரு பிரம்மாஸ்திரத்தாலும் காற்றால் இயங்கிய ஒரு அஸ்திரத்தை மலை போன்ற ஒன்றாலும் கிருஷ்ணர் எதிர்த்தார். யுத்த பூமியில் பெரும் சூறாவளியை எழுப்பிய ஒரு ஆயுதத்தை சிவன் பிரயோகித்த போது புயலை தடுத்து நிறுத்த மலை போன்ற ஒரு தடையை எழுப்பி ஒரு அஸ்திரத்தை கிருஷ்ணர் விடுத்தார். அது போலவே
பரமசிவன் நெருப்பை கக்கிய ஒரு ஆயுதத்தை விடுத்த போது கிருஷ்ணர் பெரும் மழையை வரவழைக்கும் அஸ்திரத்தை பயன்படுத்தி நெருப்பை அணைத்தார். இறுதியில் பரமசிவன் தனக்கே உரித்தான பசுபதாஸ்திரத்தை பாசுபதாஸ்திரத்தை பிரயோகித்த போது கிருஷ்ணர் தம் நாராயண அஸ்திரத்தை கையாண்டு அவரை எதிர்த்தார். கிருஷ்ணரோடு போர் செய்த சிவபெருமான் செய்வதறியாது திகைத்தார். அத்தருணத்தை பயன்படுத்திய ஸ்ரீ கிருஷ்ணர் கொட்டாவியை வரவழைக்கும் ஒரு அஸ்திரத்தை விடுத்தார். இது எதிரியை களைப்புறச் செய்வதால் அவன் கொட்டாவி விட்டு போர் செய்வதை நிறுத்தி கொட்டாவி விட துவங்கினார். எனவே கிருஷ்ணர் சிவனை கவனிப்பதை விட்டு பாணாசுரனின் பக்கம் தன் கவனத்தை செலுத்தி அவனின் பாதுகாவலர்களை வாளாலும் கதையாலும் தாக்கிக் கொன்றார். இதற்கிடையில் பிரத்யும்னன் தேவசேனாதிபதியான கார்த்திகேயனுடன் கடும் போர் நிகழ்த்துவதை கிருஷ்ணர் கண்டார். கார்த்திகேயன் காயமடைந்து அவர் போரை நிறுத்தி தன் மயில் வாகனத்தில் ஏறி யுத்த பூமியை விட்டு விலகினார். அதுபோலவே பலராமர் பாணாசுரனின் சேனாதிபதியான கும்பாண்டனை தன் கதாயுதத்தால் பலமாக தாக்கியதால் அவன் காயமுற்று விழுந்தான். கூபகர்ணனும் காயமடைந்து விழுந்தான். சேனாதிபதியின் மரணத்தை கண்ட சேனைகள் சிதறி ஓடின. ஜெயந்தி மாதாஜி, நீங்க அப்பயே வாசிச்சீங்களா? நீங்க ஹரே கிருஷ்ணா அவங்க படிச்சுட்டாங்க. புஷ்பம் வாசிங்க வாசிங்க வாசிங்க. புஷ்பம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது எல்லாமே கதை தான், இதுல பெருசா நமக்கு எக்ஸ்பிளனேஷன் இல்ல இல்லையா? எதிர்த்தரப்புல வர்ணனை தான். ஆமா, வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன் சேனாதிபதிகளும் வீரர்களும் தோல்வியுற்றதை கண்ட பாணாசுரனின் கோபம் மேலும் அதிகரித்தது. அவன் கிருஷ்ணரின் தளபதியான சாத்தியகியுடன் போர் செய்வதை விடுத்து கிருஷ்ணரை நேரில் தாக்கினான். தன் 1000 கைகளையும் பயன்படுத்துவதற்கான தருணம் வந்ததென கருதிய பாணாசுரன் கிருஷ்ணரை நோக்கி வேகமாக சாடி 500 விற்களில் இருந்து ஒரே சமயத்தில் 2000 அம்புகளை விடுத்தான். அந்த மூடன் கிருஷ்ணரின் சக்தியை அறிந்திருக்கவில்லை. கிருஷ்ணர் பாணாசுரனின் ஒவ்வொரு வில்லையும் அறுத்தெறிந்து அவனது ரதத்தின் குதிரைகளை வெட்டி வீழ்த்தி அவனை மேலும் போர் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தினார். குதிரைகளை இழந்த ரதம் நொறுங்கி விழுந்தது. இதன் பின் கிருஷ்ணர் தம் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கை முழங்கினார். பாணாசுரன் கோடாரா என்ற தேவதையை வணங்கி வந்தான். அவர்களுக்குள் தாய் மகன் என்ற உறவு நிலவியது. பாணாசுரனின் உயிருக்கு ஆபத்து நேர்ந்திருப்பதை அறிந்த கோட்டாரா கலக்கமடைந்து அங்கு தோன்றினாள். ஆடையில்லாமல் தலைமுடி கலைந்திருந்தவளாய் அவள் கிருஷ்ணரின் முன் நின்றாள். ஆடையில்லாத பெண்ணை கண்டு அருவருப்படைந்த கிருஷ்ணர் முகத்தை திருப்பிக் கொண்டார். அத்தருணத்தை பயன்படுத்தி கொண்டு பாணாசுரன் தப்பிச் சென்றான். அவனது விற்களில் நான்கள் அற்று போயிருந்தன. அவனுக்கு ரதமோ சாரதியோ இருக்கவில்லை. எனவே தன் நகருக்கு திருப்பி செல்வதை தவிர அவனுக்கு வேறு வழி இல்லை. யுத்த பூமியில் அவன் எல்லாவற்றையும் இழந்திருந்தான். கிருஷ்ணரின் அம்புகளால் துன்புறுத்தப்பட்ட சிவபெருமானின் உதவியாளர்களும் பூதங்களும் பிரேதங்களும் சத்திரியர்களும் யுத்த களத்தை விட்டு சென்றனர். பரமசிவன் தன் கடைசி அஸ்திரத்தை பிரயோகம் செய்தார். அவர் தனது கொடிய வர்ணாசுரமான சிவஜ்வரம் என்ற அஸ்திரத்தை விடுத்தார். அது அதிகமான வெப்பத்தை உண்டாக்கி எல்லாவற்றையும் அழிக்க வல்லது. ஊழி காலத்தில் சூரியன் தற்போதையதை விட 12 மடங்கு வெப்பத்துடன் எரிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த உஷ்ணம் சிவஜுரம் எனப்படும் சிவஜுரம் உருப்பெற்று வந்த போது அதற்கு 3 கைகளும் இருந்தன. எல்லாவற்றையும் சாம்பலாக எரித்தபடி அது கிருஷ்ணரை நோக்கி வந்தது. எல்லா திசைகளிலேயும் நெருப்பை கக்கியபடி வந்த சிவஜுவரம் தம்மை நோக்கி வருவதை கிருஷ்ணர் கண்டார். சிவஜுவரம் போல் நாராயணஜுரம் என்ற ஆயுதமும் இருந்தது. நாராயணஜுரம் மிக கடுமையான குளிரை ஏற்படுத்த வல்லது. அதிகமான வெப்பத்தை தாங்கி கொண்டாலும் அதிகமான குளிரின் முன் எல்லாம் செயலற்று போகின்றன. இதை மரணத்தின் தருவாயில் இருப்பவன் உணர்கிறான். மரண நேரத்தில்
உடல் முதலில் 107 டிகிரி வெப்பநிலை அடைந்து பின் செயலற்று பனிக்கட்டியைப் போல் குளிர்ந்து விடுகிறது. சிவஜ்வரத்தில் கடும் வெப்பத்தை எதிர்க்க நாராயண ஜுவரத்தை தவிர வேறு ஆயுதம் எதுவும் இல்லை. சிவன் சிவஜ்வரத்தை பிரயோகித்ததை கண்ட கிருஷ்ணர் வேறு வழியின்றி நாராயண ஜுவரத்தை விடுத்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மூல நாராயணரும் ஜுவரத்தின் ஆளுநரும் ஆவார். நாராயண ஜுவரம் விடப்பட்டதும் இரு ஜுவரங்களுக்கும் இடையே கடும் மோதல் நடந்தது. மிக அதிகமான உஷ்ணத்தை மிக அதிகமான குளிரினால் தாக்கும் போது அதிக உஷ்ணம் படிப்படியாக குறைவது இயல்பு. சிவஜ்வரமும் நாராயண ஜுவரமும் சந்தித்த போது இது நடந்தது. படிப்படியாக சிவஜ்வரத்தின் உஷ்ணம் குறைந்து அது உதவி வேண்டி சிவபெருமானால் எதுவும் செய்ய முடியவில்லை. சிவனிடமிருந்து உதவி பெற முடியாது என்பதை அறிந்த சிவஜ்வரம் நாராயணரான கிருஷ்ணரிடம் சரணடைவதை தவிர தப்பிக்க வழி இல்லை என்று உணர்ந்தது. சிவபெருமானே தன்னை காப்பாற்ற முடியவில்லை என்றால் மற்ற தேவர்கள் என்ன செய்யக்கூடும்? எனவே சிவஜ்வரம் கிருஷ்ணரின் முன் தலைவணங்கி சரணடைந்து பகவான் தன்னை மன்னித்து தஞ்சமளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தது. பரமசிவனும் பகவான் கிருஷ்ணரும் தத்தம் மிக சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை பிரயோகித்த இந்த நிகழ்ச்சியிலிருந்து கிருஷ்ணர் ஒருவனுக்கு பாதுகாப்பு அளிக்க நினைத்தால் அவனை கொல்ல யாராலும் இயலாது என்பது தெளிவாகிறது. ஆனால் கிருஷ்ணரின் பாதுகாப்பை பெறாதவனை யாரும் காப்பாற்ற முடியாது. சிவபெருமான் ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிவபெருமான் மற்ற தேவர்களை விட உயர்ந்தவராக கருதப்படுவதால் மகாதேவர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் சிவன் அழிப்பவர் ஆகையால் படைக்கும் சக்தி பெற்ற பிரம்மதேவன் சில வேளைகளில் தேவர்களின் உயர்ந்தவராக கருதப்படுகிறார். ஆனால் பிரம்மதேவனும் சிவபெருமானும் ஒரே ஒரு தொழிலை மட்டும் செய்யக்கூடியவர்கள். பிரம்மன் படைத்து அழிக்கவும் வல்லவர். உண்மையில் பிரபஞ்சம் பிரம்மாவால் படைக்கப்படவும் இல்லை, சிவனால் அழிக்கப்படுவதும் இல்லை. ஏனெனில் பிரம்மன் விஷ்ணுவால் படைக்கப்பட்டவர், சிவன் பிரம்மாவால் படைக்கப்பட்டவர், அதாவது பிரம்மாவுக்கு பிறந்தவர். இவ்வாறாக நாராயணராகிய கிருஷ்ணரை தவிர வேறு யாரும் தனக்கு உதவ முடியாது என்பதை சிவஜ்வரம் உணர்ந்தது. எனவே அது பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைந்து கரம் கூப்பி பிரார்த்திக்கலாயிற்று. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்பான பகவானே, உமக்கு நான் என் பணிவான வணக்கங்களை தெரிவிக்கிறேன். உமது சக்திகள் அபாரமானவை. நீர் எல்லோருக்கும் சுவாமியாவீர். பௌதீக உலகில் பொதுவாக எல்லோரும் சிவபெருமானை மிகப்பெரிய தெய்வமாக கருதுகிறார்கள். ஆனால் உண்மையில் சக்திமான் சிவன் அல்ல, நீரே. இதுவே உண்மை. அறிவெனும் மூல உணர்வு நீரே. அறிவாகிய உணர்வு இல்லாமல் எதுவும் சக்தி வாய்ந்ததாக இருக்க இயலாது. ஒரு பௌதீக பொருள் சக்தி உடையதாக இருக்கலாம், ஆனால் அறிவெனும் உணர்வு இல்லாமல் அது செயல்பட இயலாது. பௌதீக எந்திரம் பிரம்மாண்டமானதாகவும் ஆச்சரியகரமானதாகவும் இருக்கலாம், ஆனால் உணர்வும் அறிவும் உள்ள ஒருவர் அதை இயக்கினாலன்றி அது பயனற்று கிடக்கும். என் பகவானே, நீர் அறிவின் முழுமை. உம்மில் ஜடத்தன்மை எனும் மாசு எள்ளளவும் இல்லை. படைப்பை முழுவதுமாக அழிக்கும் வல்லமை பெற்றிருப்பதால் சிவன் ஒரு சக்தி வாய்ந்த தேவராக இருக்கலாம். அது போலவே பிரபஞ்சம் முழுவதையும் படைக்க வல்ல பிரம்மதேவன் சக்திமானாக கருதப்படலாம். ஆனால் உண்மையில் பிரம்மனோ சிவனோ பிரபஞ்ச தோற்றத்திற்கு மூல காரணம் அல்ல. நீரே பரம சத்தியம், உன்னத பிரம்மன், ஆதி காரணம், பிரபஞ்ச தோற்றத்தின் மூல காரணம். அருவமான பிரம்ம ஜோதி அல்ல. அந்த அருவமான பிரம்ம ஜோதி உமது வேத்தியத்தில் அடங்கியுள்ளது. பகவத்கீதை அறிவிப்பது போல் அருவ பிரம்மனுக்கு காரணமானவர் பகவான் கிருஷ்ணன். பிரம்ம ஜோதி சூரிய கோலத்திலிருந்து வெளிப்படும் சூரிய ஒளிக்கு சமமானதாக கருதப்படுகிறது. எனவே அருவ பிரம்மன்
ஆதி காரணம் அல்ல. எல்லாவற்றிற்குமான மூல காரணம் பகவான் கிருஷ்ணரின் உன்னதமும் நித்தியத்துவமும் வாய்ந்த வடிவமே. பௌதிக செயல்களும் விளைவுகளும் அருவ பிரம்மனில் நிகழ்கின்றன. ஆனால் வியக்துவ பிரம்மனான ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்தியமான வடிவில் செயலோ விளைவோ ஏற்படுவது இல்லை. எனவே என் பகவானே, உமது உடல் என்றும் முற்றிலும் அமைதியாகவும் முற்றிலும் ஆனந்தமயமாகவும் ஜட மாசுபடாததாகவும் விளங்குகிறது. சிவஜுரம் தொடர்ந்தது. ஜட உடலில் இயற்கையின் முக்குணங்களின் செயல்களும் விளைவுகளும் ஏற்படுகின்றன. காலம் என்பது மிக முக்கியமான அம்சம். ஏனெனில் காலம் ஏற்படுத்தும் இயக்கத்தால் பிரபஞ்ச தோற்றம் ஏற்படுகிறது. இவ்வாறு இயற்கை தோன்றுகிறது. தோற்றம் ஏற்பட்டும் விளைவுகளை ஏற்படுத்தும் செயல்கள் தோன்றுகின்றன. விளைவை ஏற்படுத்தும் செயல்களின் விளைவாக உயிர் வாழி உருப்பெறுகிறான். உயிர் மூச்சு, அகம், 10 புலன் கருவிகள், மனம், பஞ்சபூதங்கள் ஆகியவற்றால் உருப்பெற்ற ஸ்தூல மற்றும் சூட்சும உடலில் அடங்கியிருக்கும் ஒரு குறிப்பிட்ட இயல்பை உயிர் வாழி பெறுகிறான். இவற்றால் உண்டாக்கப்படும் உடல் பின்னர் ஆத்மா அடுத்தடுத்து இடம்பெறுவதற்கான பல்வேறு உடல்கள் உண்டாவதற்கான மூலம் அல்லது காரணமாக அமைகிறது. இவ்வாறான தோற்றங்களெல்லாம் உமது பௌதீக சக்தியின் கூட்டுச் செயல்கள். பல சக்திகளின் செயல்கள் மற்றும் விளைவுகளால் பாதிக்கப்படாமல் நீர் புறசக்தியின் நிர்பந்தங்களை கடந்து நிற்பதில் உன்னதமான அமைதியாக விளங்குகிறீர். ஜட மாசிலிருந்து முற்றிலும் விடுபட்டிருக்கிறீர். எனவே நான் மற்ற புகலிடங்களை தவிர்த்து உம்மிடம் சரணடைகிறேன். அன்பார்ந்த பகவானே, உமது பூரண சுதந்திரமான விருப்பத்தின்படி நீர் மனித உரு தரித்து வசுதேவரின் மைந்தனாக தோன்றினீர். பக்தர்களை காத்து பக்தர்கள் அல்லாதவர்களை ஒதுக்குவதற்காக நீர் பல அவதாரங்களில் தோன்றுகிறீர். மனித வாழ்வின் முன்னேற்றத்தில் நீர் உறுதியளித்திருப்பதற்கு ஒப்ப அவதாரங்கள் தோன்றுகின்றன. முறைகேடான நடவடிக்கைகளின் காரணமாக குழப்பங்கள் நேரும்போது நீர் உமது உள்ளுரை சக்தியால் தோன்றுகிறீர்கள். தேவர்களையும் ஆன்மீகத்தை கடைபிடித்து வாழும் மனிதர்களையும் பாதுகாத்து பராமரிப்பதும் இக உலக வாழ்வில் விதிகளையும் ஒழுங்கையும் நிலைநாட்டுவதும் உமது முக்கிய நோக்கங்கள். ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக நீர் குழப்பம் விளைவிப்பவர்களிடமும் அசுரர்களிடமும் கடுமையாக நடந்து கொள்வது முற்றிலும் பொருத்தமானதே. நீர் அவதரிப்பது இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பும் நீர் பற்பல முறை அவதரித்திருக்கிறீர் என்பது அறியத்தக்கது. அன்பார்ந்த பகவானே, நாராயண ஜுரத்தை விடுத்து நீர் எனக்கு சரியான தண்டனை அளித்து என்னை திருந்த செய்திருக்கிறீர். அது குளிர்ச்சி மிகுந்தது என்றாலும் மிகவும் அபாயகரமானது, தாங்கிக் கொள்ள முடியாதது. அன்பார்ந்த பகவானே, ஒருவன் கிருஷ்ண உணர்வை மறந்து ஜட இச்சைகளால் உந்தப்பட்டு உமது பாத கமலங்களில் சரணடைவது பற்றி அறியாமல் இருக்கும் போது ஜட இயற்கையின் முக்குணங்களின் பிடியில் சிக்கி ஜட உலகை பெற்று பிறவி அடிக்கிறான். உம்மிடம் சரணடையாத காரணத்தால் நிரந்தரமாக துன்பத்தில் உழல்கிறான். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க இவ்வளவே போறோம் இன்னைக்கு, ஏன்னா இந்த விளக்கம் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு. ஓகே, சோ இப்போ நம்ம இந்த இதுல வந்து படிக்கிறோம் இல்லையா, எல்லாமே அங்க போர் என்பது நிகழ்ந்த வண்ணம் இருக்கு. ஸோ அந்த பானாசுரன் தரப்புல இருந்தவங்க எல்லாருமே வந்து, அதாவது சில பேர் வந்து அதாவது முருகன் உட்பட அந்த களத்தை விட்டு சென்று விடுகிறார். கடைசியா சிவபெருமான் வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய சிவஜ்வரா அப்படின்னா வெப்பம் இல்லையா, வெப்பத்தை வந்து விடுறார். அது எப்படின்னா 12 மடங்கு அதிகமானது, சூரியனை காட்டிலுமே வெப்பத்தை விட அவ்வளவு வெப்பத்தை வந்து விடுறாரு. சோ அதுக்கு நாராயண ஜுவரத்தை வந்து விடுறாரு யாரு, பகவான். சோ அப்போ இந்த 2 அஸ்திரங்கள் நடுவுல வந்து, இப்போ நம்ம ரொம்ப ஹாட்டா இருக்கக்கூடிய ஒரு பதார்த்தத்தை வந்து இமீடியட்டா நம்ம கூல் பண்ணணும்னா நம்ம என்ன பண்றோம், ஃப்ரீசர்ல கூட வைக்கிறோம் இல்லையா.
ஃப்ரீசர்ல வச்சோம்னா அந்த ஹீட் எல்லாம் போய் அது அப்படியே என்ன ஆகும், ரொம்ப குளிர்ச்சி ஆயிடும். நம்மளால வெப்பத்தை கூட நம்ம வித்ஸ்டாண்ட் பண்ணிடுவோம், ஆனா குளிரை வந்து நம்மளால வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. இது கவனிச்சிருக்கீங்களா நீங்க? கண்டிப்பா இல்லையா? குளிர் வந்து நம்மளால பேலன்ஸ் பண்ணவே முடியாது. ஆனா வெப்பத்தையாவது நம்ம ஏதோ காட்டன் ட்ரெஸ் போட்டு அப்படி இப்படி ஏதோ ஒண்ணு விசிறி ஏதோ ஒண்ணு நம்ம மேனேஜ் பண்ணிடுவோம். ஈவன் ஜுரம் கூட ஹையரா இருந்தா நம்ம பாத்தீங்கன்னாக்கா மேல வந்து ஒரு ஐஸ் கியூப் இந்த மாதிரி எல்லாம் வைப்பாங்க. ஏன்னா அந்த டெம்பரேச்சர் எல்லாம் குறையறது வந்து இந்த டர்க்கி டவல் நல்லா என்ன பண்ணுவாங்க, தண்ணியில வந்து நனைச்சிட்டு ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில தான் நினைப்பாங்க, நெத்தில போடுவாங்க, உடம்பெல்லாம் துடைப்பாங்க இல்லையா? அப்ப அந்த வெப்பம் வந்து குறையும். சோ இந்த நாராயண அஸ்திரத்தை வந்து விடும்பொழுது, அந்த நாராயண ஜுவரத்தை விடும்பொழுது அந்த சிவ ஜுவரத்துக்கான அந்த இதை வந்து தாங்க முடியறதில்ல. சோ நாராயண ஜுவரத்துக்கு அப்போ அது என்ன ஆகுது, சிவபெருமானாலையுமே அந்த சிவஜுவரம் பர்சனிஃபைட் அப்படின்னா ரூபம் கொண்ட அந்த சிவஜுவரம் வந்து இப்ப வந்து இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறது இல்லையா? ஏன்னா சிவபெருமானால கூட அந்த சிவஜுவரத்தை வந்து ரட்சிக்க முடியாது. அதனால இப்ப வந்து கிருஷ்ணருடைய பாதங்கள்ல வந்து அது தஞ்சம் அடைகிறது. ஸோ திஸ் இன்சிடென்ட் ஆஃப் ஃபைட் பிட்வீன் த அல்டிமேட் வெப்பன்ஸ், சிவபெருமானுடைய வெப்பம் அப்படின்னா அவருடைய ஆயுதமும் கிருஷ்ணருடைய ஆயுதம் மத்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா சண்டை நடக்குது. ஸோ இங்க பிரம்மர் வந்து யாருன்னு மகாதேவா அப்படின்னு நமக்கு சிவபெருமான சொன்னாலும் முதல்ல வந்து பிரம்மர் படைக்கும் தொழில், அவர் செய்யக்கூடிய ஒரே தொழில் எது? படைக்கிறது. சிவன் என்ன பண்ணுவார்? அழிக்கதான் செய்வார், அது ஒண்ணுதான். ஆனா எல்லாத்தையுமே மேனேஜ் பண்றது யாரு? அதாவது விஷ்ணு இல்லையா? சோ இவங்க ரெண்டு பேருமே யாரிடத்துல இருந்து வந்தவங்க? அதாவது குண அவதாரங்கள் இல்லையா? சோ நெய்தர் ஆஃப் தெம் கேன் மெயின்டைன். விஷ்ணு ஹவர் நாட் ஓன்லி மெயின்டைன்ஸ், அவரால படைக்கவும் முடியும் அதே மாதிரி அழிக்கவும் முடியும். சோ அவரிலிருந்து தோன்றிய பிரம்மாவால படைக்கிறதுக்கு அதற்கான ஞானத்தை பகவான் தான் கொடுக்கிறார். பிரம்மரிலிருந்து பிறந்த சிவபெருமானுக்கு அழிக்கக்கூடிய இதுவும் வந்து அதாவது யாரிடத்து வருது? ஆதிசேஷன் கிட்ட, சங்கர்ஷன் மேலதான் வந்து சிவபெருமான் வந்து தியானம் பண்ணுவார். அழிவு காலத்துல அந்த ஊழி காலத்துல வந்து சங்கர்ஷ்ணர் மீது தான். நீங்க எப்பவுமே சிவன் தியானத்துல இருக்காருல்ல, எந்த ரூபத்தின் மீது? சங்கர்ஷ்ணர் மீது தான், இரண்டாம் சங்கர்ஷ்ணர் மீது. ஓகே, சோ அவருடைய இதனாலதான் அவருக்கு வந்து அந்த ஆற்றல் என்பது வருது. சோ இங்க இருந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? பிரம்மர் தனித்து இயங்க முடியாது, சிவபெருமான தனித்து இயங்க முடியாது. விஷ்ணுனுடைய ஆற்றல் அவருடைய இதனாலதான் இவங்க ரெண்டு பேருமே இயங்குறாங்க. அவங்களுக்குன்னு கொடுத்திருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே. சோ இவங்க ரெண்டு பேரும் தான் டாப் மோஸ்டே. அந்த ரெண்டு பேரை காட்டிலும் மிச்சம் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாமே இன்னும் என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? சோ அதனால இப்போ அந்த சிவஜுவரம் என்ன பண்ணுது? ரூபம் கொண்டு சிவஜுவரம் கிருஷ்ணருடைய உதவியின்றி அது வந்து ரட்சிக்க முடியாது. அதனால அது பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறது. ரொம்ப அழகான பிரேயர்ஸ். ஓ மை டியர் லார்ட் இல்லையா? அன்பான பகவானே, ஐ ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபேசஸ் அன்டு யூ. என்னுடைய மதிப்பு மிக்க, அதாவது அவருக்கு வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லா வந்து என்ன பண்ணுது? நமஸ்காரங்களை தெரிவிக்குது. பிகாஸ் எதனால அந்த நமஸ்காரம்? யூ ஹாவ் அன்லிமிட்டெட் பொட்டன்சிஸ், அதாவது அளவிட முடியாத ஆற்றலை கொண்டவர் நீங்கள். யாராலுமே உங்களுடைய ஆற்றலை வந்து கடந்து செல்ல முடியாது. அதனாலதான் நீங்க எல்லோருக்குமே வந்து பகவானாக இருக்கின்றீர். ஜென்ரலி பீப்புள் கன்சிடர் சிவா இஸ் த மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சனாலிட்டி இல்லையா? சோ இந்த பௌதிக உலகத்திற்கு தாய் தந்தை யாருன்னா சிவனும் பார்வதி தான் இல்லையா? அவங்க ரெண்டு பேருக்கு அந்த ரெஸ்பான்சிபிள் போஸ்ட் கொடுத்தது யாரு? மகாவிஷ்ணு இல்லையா? பட் லார்ட் சிவா இஸ் நாட் பவர்ஃபுல். இது யார் சொல்றது? அந்த சிவஜுவரம் சொல்லுது. யூ ஆர் ஆல் பவர்ஃபுல். இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை. யூ ஆர் த ஒரிஜினல் கான்சியஸ்னஸ். நீங்க தான் அந்த உண்மையான உணர்வு, ஞானம் எல்லாம் நீங்க தான். உங்களை தவிர்த்து எதுவுமே இந்த இடத்துல பவர்ஃபுல்லே கிடையாது. இந்த பௌதீகம் வந்து பவர்ஃபுல்லா இருக்கலாம், ஆனா அந்த பவர்ஃபுல் எப்படி இயங்குது? இறைவனுடைய அந்த கடைக்கண் பார்வையால தான் இயங்குது இல்லையா? அவருடைய கடைக்கண் பார்வை இல்லைன்னா எதுவுமே இந்த இடத்துல இயங்காது. மெட்டீரியல் மிஷின் கேன் பி ஜைஜான்டிக் அண்ட் வண்டர்ஃபுல் இல்லையா? ஒரு ஜேசிபி மிஷின் எல்லாமே இருக்கு. ஆனா அந்த பட்டன் பிரஸ் பண்ணக்கூடிய அந்த பட்டன் ஆன் பண்ணக்கூடிய அந்த பட்டன் இல்லைன்னா அந்த மிஷின் வேலை செய்யாது இல்லையா? அதுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய அந்த கான்சியஸ் இல்லையா? இப்ப இந்த ஜீவன் நாம் எல்லாருமே ஸ்தூலம் சூக்ஷ்மம் எல்லாத்தையுமே கொண்டுதான் வந்திருக்கோம். நித்தியமான இந்த ஜீவன் இதுக்குள்ள இருக்கு. ஆனா அந்த ஜீவனை இயக்கக்கூடிய அந்த பரமாத்மா இல்லைன்னா இந்த உடல் இவ்வளவு பெருசு ஆகாது இல்லையா? மேலும் இந்த ஜீவன் வந்து சிறு பிராயத்துல இருந்து அதாவது யவ்வன பருவம், அதுக்கப்புறம் வயோதிகம், மரணம், இதெல்லாமே வந்து கடந்து செல்கிறது. இத்தனை மாற்றங்கள் வந்து இந்த ஸ்தூல உடலுக்கும்
சூக்ஷ்ம உடல்லையுமே மாற்றங்கள் இல்லையா. சிறு பிராயத்துல நம்ம ஒரு மாதிரி இருந்தோம், அதுக்கப்புறம் மத்தியம ஏஜ் வந்த பிறகு ஒரு மாதிரி இருக்கும், வயதான பிறகு நம்ம மத்தியம ஏஜ்ல ரொம்ப வைராக்கியமா கோபம் இல்லையா, அதுக்கப்புறம் மதிப்பு இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு கௌரவம் இதெல்லாம் பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தோம். அதே வயதான பிறகு நாம விட்டு கொடுக்கக்கூடிய அந்த மனப்பான்மையை வந்து பெருக்கிண்டு நம்ம வந்து எல்லோரோடையுமே அன்பு பாராட்டணும்ன்ற அந்த மனப்பக்குவத்துக்கும் வரோம் இல்லையா. சோ பக்தியில வரும்போது அது சுலபமா நமக்கு செயல்படுத்த முடியாது. பக்தியற்ற நிலையில இருந்து பண்ணும்பொழுது நமக்கு அதுல அச்சீவ் பண்ணுமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. சில பேர் அச்சீவ் பண்ணுவாங்க, சில பேர் அச்சீவ் பண்ண மாட்டாங்க. ஆனா பக்தியில வந்தா கண்டிப்பா அச்சீவ் பண்ண முடியும். So you are the complete knowledge. பூரண ஞானம் என்பது there is no pinch of material contamination. பௌதிகத்துக்கும் பகவானுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படின்னா நமக்கு நம்ம எல்லாம் பௌதிகத்தோட ஒன்று இருக்கிறவங்க, இந்த ஏற்கனவே 3 குணங்களை கொண்டுதான் நம்ம எல்லாம் செயல்படுறோம். ஆனா பகவான் அந்த 3 குணங்களையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடியவர் இல்லையா. அதனால லார்ட் சிவா may be a powerful தேவதா, பட் பிகாஸ் ஆஃப் his power to annihilate the whole creation. பிரம்மரும் அதே மாதிரிதான். ஆனா நெய்தர் பிரம்மா நார் சிவா ஆர் த ஒரிஜினல் காஸ். இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்கு அவங்க 2 பேரும் காரணம் கிடையாது. இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்கு மூல காரணம் யாரு? மகா விஷ்ணு இல்லையா. நாராயணன். யூ ஆர் த அப்சல்யூட், அந்த சுப்ரீம் பிரம்மன் இல்லையா. மூல காரணம் நீங்க தான். இந்த தோன்றாத அருவம் ரூபமும் நீங்க தான் இல்லையா. அந்த ஆற்றலும் நீங்க தான், ஆற்றலை கொண்டிருக்கக்கூடிய நபரும் நீங்க தான். இப்படி எல்லாத்தையுமே வந்து புகழாரங்கள் வந்து சொல்ல இந்த ரூபம் கொண்ட அந்த சிவஜ்வரம் சொல்ல ஆரம்பிக்கிறது. பகவத்கீதையில சொன்னப்போ த காஸ் ஆஃப் இம்பர்சனல் 17வது அத்தியாயத்துல கடைசியில வரும் இல்லையா, 17 16 அந்த ஸ்லோகம், லாஸ்ட் ஸ்லோகத்துல வந்து சொல்வார், பகவானே சொல்வார், ஐ ஆம் த காஸ் ஆஃப் த இம்பர்சனல் பிரம்மன் அப்படின்னு சொல்வார். இந்த பிரம்மன் எஃப்ளூஜன்ஸ் வந்து எதனோட சம்பந்தப்படுத்துறோம்? சூரிய பிரகாசத்திற்கு ஒப்பிடுறோம். அதுக்கப்புறம் சூரிய வட்டம், அதுக்கப்புறம் சூரிய கிரகம் இல்லையா. சோ வெறுமனே அந்த இம்பர்சனல் பிரம்மன் இஸ் நாட் த அல்டிமேட் காஸ். வெறும் ஆற்றலை கொண்டு இங்க எதுவுமே படைக்க முடியாது. ஆற்றல் எங்கிருந்து வருது இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அவராலதான் இது எல்லாமே படைக்கப்படுகிறது. இதெல்லாம் செயல்படுகிறதும் வந்து இறைவனால தான். இந்த கிருஷ்ணர் வந்து அவருடைய நித்தியமான ரூபம். அவருக்கு இந்த செயல் மற்றும் விளைவுகளுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நாம தான் செய்யக்கூடிய செயல், அதனுடைய விளைவுகளை அனுபவிக்க பிறந்தவர்கள் இல்லையா. ஏன்னா நாம இந்த இயற்கையினுடைய 3 குணங்களோட கட்டுண்டு இருப்பவர்கள். பகவான் இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர் அப்படிங்கறது வந்து இந்த சிவஜ்வரம் சொல்லுது இல்லையா. ரொம்ப அழகான விளக்கம் இது. ஸோ யுவர் பாடி இஸ் கம்ப்ளீட்லி பீஸ்ஃபுல். அவர் தான் சச்சிதானந்த நிலை இல்லையா. வித் ஒரே ஒரு டிராப் கூட வந்து பௌதிக கலங்கமே கிடையாது அவருக்கு. நமக்கு தான் நிறைய உண்டு இல்லையா. 3 குணங்கள். எந்த சமயத்துல சத்துவத்துல இருப்போம், எந்த சமயத்துல ரஜோல செயல்படுவோம், எந்த சமயத்துல தாமசிக்கல செயல்படுவோம்னு சொல்லவே முடியாது நம்ம இல்லையா. எனி டைம். மேலும் காலத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் நம்ம. இஸ் த காலா இல்லையா. கால ரூபத்துக்கு பகவான் தான் கால ரூபமே. சோ அதனால நாம அந்த காலத்திற்கு கட்டுப்பட்டவர். ஆனா அவர் இந்த காலத்துக்கு கட்டுப்பட்ட அந்த நிலைக்கு அவர் வந்து கிடையாது. ஸோ ஹி இஸ் த ரூட் காஸ் எல்லாத்துக்குமே இந்த இடத்துல. நேச்சுரல் பினாமினா கம்மிங் டு எக்ஸிஸ்டன்ட், பினாமினா அப்பியர். அதாவது இந்த இயற்கை என்பது படைக்கப்படுகிறது. அந்த படைக்கப்பட்ட இதிலிருந்து பலன் கருதும் செயல்கள் எல்லாம் வருது. இந்த பலன் கருதும் செயல்களுடைய விளைவுகளால தான் வந்து இந்த ஜீவன் வந்து பிறவி எடுக்கின்றான் இல்லையா. எப்படி இது தோற்றம் வருதுன்றத வந்து ரொம்ப அழகா வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஹி அக்வைர்ஸ் அ பர்டிகுலர் நேச்சர் பேக்ட் அப் இன் எ ஷட்டில் பாடி அண்ட் கிராஸ் பாடி இல்லையா. நாம எல்லாருமே இந்த ஜீவன் வந்து ஒரு குறிப்பிட்ட உடலை வந்து ஏற்கின்றான், அவனுடைய செயல்களுடைய விளைவுகளுக்கு ஏற்றவார் இல்லையா. அவனுக்கு அந்த ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் இல்லையா, அகங்காரம், புத்தி, மனசு, இந்த இயற்கையுடைய பண்பு, 3 குணங்களுடைய ஒரு பண்பு, தோன்றாத அருவ பண்பு இல்லையா. இத்தனை பண்புகளோட அவன் இந்த உடல் மற்றும் வந்து சூக்ஷ்மத்தோட வந்து வரான் இல்லையா. சோ மேலும் அவன் வெவ்வேறு நிலைகளையுமே அவன் கடந்து செல்கின்றான். பிறக்கின்றான், வளர்கின்றான் இல்லையா, வயோதிகம், அதுக்கப்புறம் வந்து முதுமை, அதுக்கப்புறம் மரணம், இத்தனையுமே அவன் அந்த ஜீவன் வந்து கடக்கிறது இல்லையா. சோ அவர் ஆர் த காஸ் ஆஃப் த எட்டர்னல். இதெல்லாமே வந்து பகிரங்க சக்தியால செயல்படுகிறது. பகவானுக்கும் பகிரங்க சக்திக்குமே கிடையாது, சம்பந்தம் கிடையாது இல்லையா. அவரிருந்து பிரிந்து வந்த 8 ஜட சக்திகள், இந்த பகிரங்க சக்தியும் ஒன்று இல்லையா. இந்த பகிரங்க சக்தியினுடைய இது எல்லாமே டோட்டலா பஞ்சமகாபூதங்கள் இல்லையா,
மனசு, புத்தி, அகங்காரம் இதெல்லாமே அந்த பகிரங்க சக்தியினுடைய ஆளுமையின் கீழே தான் செயல்படுறது. ஸோ பிகாஸ் யூ ஆர் டிரான்ஸ்டென்டல் டு சச் கம்பல்ஷன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் எனர்ஜி, நமக்கு எல்லாமே உந்துதல் உண்டு. இந்த பௌதிக ஆற்றலோட நம்ம சம்பந்தப்பட்டிருக்கோம். பௌதிக ஆற்றல் நம்மளை செயல்படுத்த வைக்குது. ஆனா பகவான் அப்படி கிடையாது. அவர் இஸ் இந்த சுப்ரீம் டிராங்குவாலிட்டி, அப்படின்னா அந்த தெய்வீக நிலையில இருக்கக்கூடியவர் இல்லையா. இந்த பௌதிக கலங்கங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால நான் உங்களுடைய திருப்பாதங்கள்ல நான் உங்களை அதாவது தஞ்சம் அடைகின்றேன் என்று ரொம்ப அழகா வந்து சொல்றது. ஸோ மேலும் நீங்க வசுதேவருடைய மகனாக, அதாவது இந்த ஒரு மகனாக மட்டும் வந்திருக்கீங்க. இதுதான் உங்களுடைய முதல் அவதாரம் கிடையாது. பற்பல அவதாரங்கள் நீங்க எடுத்திருக்கீங்க. அதனால வந்து யூ பெனிஃபிட் யுவர் டிவோட்டீஸ். அதாவது நம்ம படிக்கிறோம் இல்லையா, அது பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாத்தாய சம்பவாமி யுகே யுகே இல்லையா. அதனால பக்தர்களை ரட்சித்து இல்லையா, தர்மத்தை நிலைநிறுத்தி அதர்மத்தை அழித்து இல்லையா, இப்படி எல்லாத்தையுமே நீங்க செய்துட்டே இருக்கீங்க அப்படிங்கிறது மீண்டும் இந்த இடத்துல வந்து அவர் எப்பெல்லாம் தோன்றுவார் என்பதை எல்லாமே அந்த ரூபம் கொண்ட சிவஜரம் வந்து சொல்றது. யுவர் மெயின் பிசினஸ் அவருடைய அதாவது அவர் வந்து ரட்சிக்கிறது, அதுதான் அவருடைய மெயின் கடமையே. கன்சிடரிங் யுவர் மிஷன் ஆஃப் மெயின்டெனன்ஸ், லா அண்ட் ஆர்டர். ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா சட்டத்திட்டங்களை வந்து கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். சட்டம் ஒழுங்குமுறையை வந்து கரெக்டா எடுத்துட்டு போகணும். அப்பதான் தவறுகள் இழைக்காம இருப்பாங்க, பிரஜைகள் நிம்மதியா இருப்பாங்க. ஸோ அதே போலதான் பகவானும் இந்த பிரபஞ்சத்தை படைச்ச நமக்கு இயற்கை சட்ட திட்டங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நாம பரிபாலிக்கும் பொழுது நமக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. எப்ப நாம அதை பரிபாலிக்கிறதுக்கு மறந்து விடுகின்றோமோ அப்ப நாம தவறுகள் இழைக்கின்றோம், அதனால நாம துன்பம் அடைகின்றோம். ஸோ திஸ் இஸ் நாட் த ஃபர்ஸ்ட் டைம் இவர் வந்து அவதரிக்கிறதுன்றது இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்றது. ஸோ இந்த நாராயண ஜுவரத்துல இருந்து என்ன வந்து ரட்சிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. மை டியர், as long as one is forgetful of, இந்த சென்டென்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ எப்ப நாம இறை உணர்வை நாம மறந்து விடுகின்றோமோ அப்போ பௌதீகத்தினுடைய ஆசைகளால் நாம உந்தப்பட்டு நாம செயல்பட துவங்குகின்றோம். அப்போ one who has accepted this material body becomes disturbed. அப்படிப்பட்டவங்க இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள், அதாவது சத்துவம், ரஜஸ், தமஸ், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எது? ஆத்தியாத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம். இந்த துயரங்கள்ல வந்து சங்கடப்படுறது. ஆனா one does not surrender until we continuously suffer. கடைசி வரைக்குமே வந்து யார் ஒருத்தர் இறைவனுடைய தாழ் பணியிலையோ அவங்க கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டேதான் இருப்பாங்க. ஓகே, ஐ எம் பிளீஸ் வித் யுவர் ஸ்டேட்மெண்ட். பி அஷ்யூர்ட் தட் தேர் வில் பி நோ மோர் சஃபரிங். இப்போ சிவஜுவரத்தை ஐ திங்க் இது வரைக்கும் தான் படிச்சோம் இல்லையா. நம்ம அடுத்த வாரம் சிவஜுவரத்துக்கு பகவான் என்ன சொல்றாருன்றத நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே, இதுவரைக்கும் படிச்சோம் மத்தாஜி. மத்தாஜி கரெக்டா இந்த தியேட்டரை அந்த 23 ஜனவரியில படிச்சோம் மத்தாஜி. 2 years ஆச்சு இதே சாப்டர். 5/1/23ல இந்த சாப்டர் படிச்சோம் மத்தாஜி. இப்ப மறுபடியும் 25ல படிக்கிறோம். 2 years ஆச்சு. கிரேட். முடிச்சிருவோம் இந்த வருஷம், கண்டிப்பா முடிஞ்சிருது. அடுத்த வருஷம் சைத்தன்ய சரிதாமிர்தம் நம்ம எடுக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. இன்னும் 3 monthsல முடிச்சிடலாம் மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर.